ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட் வாஷிங் மிஷினோட டெமோ பற்றி பார்ப்போம். இது புதுசாக வாங்கியிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இதிலே மேனுவல் கைடெல்லாம் கொடுப்பாங்க. மேனுவல் கைட் பார்த்திங்கன்னா இது மேலேயே அட்டாச் ஆகியிருக்கும். இது வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இதிலே சம்டைம்ஸ் எரர் என்ன இருக்குங்கிறத பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது அடிக்கடி யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா புதுசாக லான்ச் ஆன ஸ்டீமர் வாஷிங் மிஷின். இது பார்த்திங்கன்னா 9 kg 6 motion டைரக்ட் டிரைவ் இருக்குது. அதனால் இது வந்து நல்லா வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா ஹெவியாக கொடுக்கும். அதேமாதிரி இதுக்கு பார்த்திங்கன்னா இதோட மோட்டருக்கும் பார்த்திங்கன்னா 10 years வாரண்ட்டி இருக்குது. எல்ஜி பிராண்டுங்கிறனால 10 years. பவர் ரேட்டிங்கும் பார்த்திங்கன்னா 5 இருக்குது. ஸோ வந்து பவர் ரொம்ப கம்மியாக தான் இதுக்கு வந்து கன்சியூம் ஆகும். ஃபஸ்ட்டு இதோட பவர் ப்ளக் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா பவர் பட்டன். இது ஆன் அண்ட் ஆஃப் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாஸ் அண்ட் ப்ளேக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணிவிட்டு இதை ப்ளஸ் பண்ணிட்டிங்கன்னா இது வந்து ப்ளே ஆகிடும். அதுக்கப்புறம் இதே திருப்பி அழுத்தினீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் ஸ்டாப் ஆகிறது பாஸ் ஆகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இருக்க பார்த்திங்கன்னா இது டிஜிட்டல் பேனல். இதில் மொத்தம் வந்து டெம்பரேச்சர் ஸ்பின்னிங்கில் நம்ம இதில் தான் செட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக ஒரு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இங்கே வாஷிங் சைக்கிள் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்ராக்சிமேட்டாக நம்ம எந்தெந்த சைக்கிள் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சைடில் இருக்க ட்ராயர் பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் லிக்விட் இதெல்லாம் இன்சர்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ட்ராயர் இப்படி நம்ம புல் அண்ட் புஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம மெயின் லாண்ட்ரி லிக்விட் ஊற்றுறதுக்காக இந்த இது வச்சுருக்காங்க. இந்த சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ப்ரீ வாஷ்னு இன்னொரு மோடு இருக்குது. அதுக்காக இது வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம சாஃப்ட்னர் இல்லை வாசனைக்காக யூஸ் பண்ணுற கம்ஃபர்ட் அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இதை நம்ம இன்சர்ட் பண்ணி எல்லாம் என்னென்ன லாண்ட்ரி லிக்விட் வேணுமோ இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடணும். இதான் பவர் பட்டன். இது நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா பார்த்திங்கன்னா இந்த எல்இடி இண்டிகேட்டர் ஃபுல்லாக இதாகிடும். பை டிஃபால்ட்டாக இதில் வந்து எந்த மோடு காட்டன் ப்ளஸ் வந்து காட்டன் மோட் செலக்ட் ஆகிருக்கும். இதில் இந்த நாப் வந்து நம்ம எந்த ஆங்கிள் வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். சரி, இங்கே பாருங்கள், எந்த ஆங்கிள் வேணாலும் ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் இதை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பியும் ஆன் பண்ணாலும் இது ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம்க்கே செலக்ட் ஆகிரும். நம்ம பவர் ஆன் பண்ணதுக்கப்புறம் இது முதல்ல பார்த்திங்கன்னா காட்டன் சைக்கிளில் தான் செலக்ட் ஆகிருக்கும். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா அரௌண்ட் 1 2 இந்த சைட் 7 இந்த சைட் 7 டோட்டல் பார்த்திங்கன்னா 14 வாஷிங் சைக்கிள் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க பை டிஃபால்ட்டாக இதில் இருக்கிறது. பார்த்திங்கன்னா காட்டன் மோடு. இதில் வந்து நம்ம ரெகுலராக இருக்க ரெகுலர் வாஷுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது துணிஸ்லாம் இதில் கொடுக்கலாம். காட்டன் துணி, அப்புறம் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற பேண்ட் ஷர்ட் அந்த மாதிரி எல்லாமே இதிலேயே போட்டுக்கலாம். காட்டன் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இது வந்து இன்னும் அடிஷ்னலாக நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியாக வாஷ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காட்டன் ப்ளஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு கொடுத்துருக்காங்க. மிக்ஸ்டு ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டன் கூடயே வந்து நம்ம பாலிஸ்டர் அந்த மாதிரி மற்ற கிளாத்ஸையும் வந்து இது பண்ணுறதுக்காக மிக்ஸ்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஈஸி கேர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகளவுக்கு அழுக்கு இல்லாத துணி, ரொம்ப லைட் சாயில்டு அந்த மாதிரி சைக்கிள் துவைக்கிறதுக்காக ஈஸி கேர் கொடுத்துருக்காங்க. ஈஸி கேரில் பார்த்திங்கன்னா நம்ம காட்டன் ஷர்ட்ஸு, நம்ம கேஷுவல் ஷர்ட்ஸ்லாம் போட்டுக்கலாம். இந்த சைக்கிளில் வாஷ் பண்ணால் துணி வந்து அதிகமாக சுருக்கமும் ஆகாது. நல்லா நோ நீட் ஆஃப் அயன் கூட. ஸோ அதனால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து டியூவட் மோடு. டியூவட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, லார்ஜ் சைஸ் உல் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போடுறதுக்காக டியூவட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பெரிய லார்ஜ் சைஸில் இருக்க ஒரு பெட்ஷீட்டு, நம்மளோட பில்லோ கவர் அந்த மாதிரி எல்லாம் இன்சர்ட் பண்ணுறதுக்காக இந்த டியூவட் மட்டும் தனியாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. தட் மீன்ஸ் இது ரெண்டுமே வந்து ஆப்ரேட் ஆகுது பார்த்திங்கன்னா இந்த டெம்பரேச்சர். இது வந்து ஸ்டீம் சைக்கிளுங்கிறனால இந்த டெம்பரேச்சரில் தான் இது வந்து ஆப்ரேட் ஆகும். டெம்பரேச்சரும் இதுக்கு ஒரு டெம்பரேச்சர் 60 degreeக்கு செட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா எதுக்குன்னா நல்லா ரொம்ப ஹெவியாக வாஷ் பண்ணுறதுக்காக. இது வந்து ஸ்டீம் சைக்கிளில் தான் ஆப்ரேட் ஆகும். ஸோ ப்ரீவியஸாக இருந்த வாஷிங் மிஷின்லாம் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் இதாகும். இது வந்து வாட்டரே வந்து எவாப்ரேட் ஆகி ஸ்டீமாக அதோட நீராவி அந்த ஆவிலேருந்து தான் இதாகும். அலர்ஜி கேர் பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ இன்கேஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் எங்கேயோ போயிருக்கோம்னா அந்த மாதிரி இருக்கிற கிளாத்ஸ்லாம் இதில் போட்டிங்கன்னா அதில் இருக்க ஜெம்ஸ், வைரஸ் அதெல்லாம் வந்து நல்லா ஹெவியாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடும். ஏன்னா இதோட டிகிரி பார்த்திங்கனாலே தெரியும், பை டிஃபால்ட்டாக 60 degree இருக்குது. ஸோ இது நல்லா ஹெவியாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேபி ஸ்டீம் கேர்னு இது ஒரு ஆப்ஷன். நம்ம குழந்தைங்களோட துணிலாம் வந்து அழுக்காகக்கூடாது, அவங்களுக்குலாம் வந்து ஈஸியாக வந்து அலர்ஜி அந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்க பேபி கிளாத்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நல்லா எல்லா ஜெம்ஸ், வைரஸ் எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணிவிடும். அடுத்தது நம்ம இந்த சைக்கிளில் இருக்க ஆப்ரேஷன்லாம் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த நாம எந்த சைடு வேணாலும் ரொட்டேட் ஆகுறதுனால நம்ம இங்கேருந்து செலக்ட் பண்ணலாம், இல்லை கீழே வச்சு செலக்ட் பண்ணலாம்.
இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு ப்ரீசெட் ஆல்ரெடி இன்செட் கரெக்டாக இருக்கிற ப்ரோக்ராம். ஸ்போர்ட்ஸ் வேர் இந்த சைக்கிளில் பார்த்திங்கன்னா நம்ம ஜாகிங் பண்ணிட்டு வர ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருக்கும்ல ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதில் போட்டிங்கன்னா இது நல்லா அதுக்குன்னே தனி சைக்கிள் இது நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜென்டில் கேர். இந்த வாஷிங் சைக்கிளில் நம்ம என்ன மாதிரி துணி போடலான்னா ஜிகினா சம்கி ஒர்க்ஸ் அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் நம்ம போடலாம். ஜென்டில் கேரில் வந்து துணி வந்து ஈஸியாக டேமேஜ் ஆகிடும்னு நினைக்கிற துணியெல்லாம் நம்ம இதில் போட்டுக்கலாம். அப்புறம் டெலிகேட்டும் பார்த்திங்கன்னா சேம் அந்த மாதிரி காட்டன் ரொம்ப குந்தன் ஒர்க்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்க சாரீஸ், இந்த மாதிரி ஈஸிலி டேமேஜ் ஆகிற சாரீஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம டெலிகேட்டில் போட்டுக்கலாம். வாஷிங் அதிகமாக தேவையில்லை, ரொம்ப லைட்டாக வாஷ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்க துணியில் நம்ம ஜென்டில் கேர் டெலிகேட்டில் போய் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இருக்க வாஷிங் சைக்கிள் பார்த்திங்கன்னா ஸ்டெயின் கேரில் வந்து நம்ம ரொம்ப ஹெவியாக ஸ்டெயின் சாயில் இப்போ ஜூஸ் கரையெல்லாம் பட்டு இல்லை டீ கரையெல்லாம் நம்ம ஷர்ட் அந்த மாதிரி இதெல்லாம் பட்டுச்சுன்னா அந்த மாதிரி இருக்க ஹெவியாக இருக்கிற ஸ்டெயின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக தனியாக ஸ்டெயின் கேர்னே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜூஸ் இல்லை டொமேட்டோ சாஸ் அந்த மாதிரிலாம் நிறைய ஷர்ட்லலாம் இதாகிடுச்சுன்னா ஷர்ட் இல்லை ட்ரெஸ்லெஸ்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம ஸ்டெயின் கேர் யூஸ் பண்ணால் நல்லா ஹெவியாக வாஷ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சைலண்ட் வாஷ்னு இன்னொரு ப்ரோக்ராம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நார்மலாகவே இதோட ஃபங்க்ஷனாலிட்டி பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக தான் இருக்கும். பட் இன்னும் நம்மளுக்கு அதை விட இன்னும் ரொம்ப சைலண்ட் பர்ஃபார்மன்ஸாக வேணும், இது ரொம்ப நாய்ஸாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக டைம் ஆகும், பட் லோவாக வந்து வாஷிங் சைக்கிள் இது பண்ணும். நெக்ஸ்ட் இருக்க மோட் பார்த்திங்கன்னா சைலண்ட் வாஷுக்கு அப்புறம் ஸ்பீட் 14 ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸ்பீட் 14 என்ன பண்ணணுன்னா நம்ம வந்து ரொம்ப கம்மி துணி தான் இருக்குது, ஒரு அரௌண்ட் ஒரு 3 to 4 kg வரைக்கும் இது வாஷ் பண்ணும். ஸ்பீட் 14 பார்த்திங்கன்னா டைமரே வந்து பை டிஃபால்ட்டாக வந்து 14 minutes தான் எடுத்துக்கும். ஸோ வாஷிங் வந்து ரொம்ப இப்போ ஒரு 2 செட்டு துணி அவ்வளோதான் நீங்கள் போடுற மாதிரி இருந்ததுன்னா ஸ்பீட் 14 போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா 15 minutesலேயே உங்களுக்கு வாஷிங் ரின்சிங் எல்லாமே முடிஞ்சிடும். லாஸ்ட்டாக இருக்க சைக்கிள் பார்த்திங்கன்னா டவுன்லோட் சைக்கிள்னு ஒன்று இருக்குது. இதில் என்னென்னா இது வந்து ஃப்யூச்சர் பர்பஸ்க்காக வச்சுருக்காங்க டவுன்லோட் சைக்கிள்ட்டு. டவுன்லோட் சைக்கிளே இப்போ இன்கேஸ் அடிஷ்னலாக எல்ஜி வந்து இப்போ புதுசாக ஒரு வாஷிங் ப்ரோக்ராம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து இதில் நம்ம சர்வீஸ் ப்ரொவைடரை கூப்பிட்டோம்னா அவங்க வந்து இந்த டவுன்லோட் சைக்கிளில் ஒரு ப்ரோக்ராம் புதுசாக லோட் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போதைக்கு இதில் டிஃபால்ட்டாகவே இதுக்குள்ளே என்ன ப்ரோக்ராம் இருக்குன்னா ரின்ஸ் ப்ளஸ் வாஷிங்னு ஒரு ப்ரோக்ராம் இது இருக்குது. நார்மலாக பழைய வாஷிங் மிஷின்லாம் அதுதான் டிஃபால்ட்டாக இருக்கும். வாஷிங் ப்ளஸ் ரின்ஸ் ஒரு தடவை வாஷ் பண்ணும் ஒரு தடவை ரின்ஸ் பண்ணும், அதுக்கு டவுன்லோட் சைக்கிள் ஆப்ஷன் இருக்குது. இந்த பட்டன் பார்த்திங்கன்னா பேசிக்காக நம்ம ஒன்ஸ் இதில் ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ப்ரோக்ராம் வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை அழுத்தினிங்கன்னா மிஷின் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் டைமர் செட் ஆகிடும், வாஷிங் ரின்சிங் எல்லாம் கண்டினியூஸாக பண்ண ஆரம்பிச்சு. இந்த சைடில் இருக்கிற எல்லா சைக்கிளுமே பார்த்திங்கன்னா இது மொத்தம் 14 வாஷிங் ப்ரோக்ராம் இருக்குது. இதெல்லாம் வந்து மெயினாக நம்ம எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த டிஜிட்டல் பேனலில் இருக்க ப்ரோக்ராம்ஸ்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் ப்ரோக்ராமோட நம்ம அடிஷ்னலாக செலக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த டிஜிட்டல் பேனல் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே மெயின் சைக்கிள், இதில் நம்ம எந்த ப்ரோக்ராம் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு கரஸ்பாண்டிங் டெம்பரேச்சர் இல்லை ஸ்பின் சைக்கிள் அந்த மாதிரி ஸ்பீட்லாம் செட் பண்ணுறதுக்கு தான் இந்த டிஜிட்டல் பேனல் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்ஸ் நம்ம இதில் ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணிட்டோம்னா இந்த டிஜிட்டல் பேனல் வந்து பவர் ஆன் ஆகிடும். இந்த டிஜிட்டல் பேனல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறத டெம்பரேச்சர் செட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் மேக்ஸிமம் 60 டிகிரி 95 டிகிரி வரைக்கும் கூட செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. நம்ம இதில் வாஷிங் சைக்கிள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டோம்னா தான் இந்த டிஜிட்டல் பேனல் நம்ம டெம்பரேச்சர் இதெல்லாம் செட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பின்னிங் ஸ்பீடு, எந்த அளவுக்கு துணி வந்து புளிகிற ஸ்பீடு வேணுங்கிறத செட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இதில் 4400 வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். ஸ்பின் நோ கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு துணி ஃபுல்லாக வாஷிங் அப்புறம் ரின்சிங் முடிச்சுட்டு இது ட்ரை அவுட் பண்ணாமல் நம்மக்கிட்ட கொடுத்துருவோம். 400 800 நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அது வச்சுக்கலாம். 400 போட்டுக்கிட்டாலே நல்லா துணி ஃபுல்லுமே வாஷ் ஆகி நல்லா ட்ரை அவுட் பண்ணி கொடுத்துரும். இன்னும் அடிஷ்னலாக வேணும்னா 800 போட்டுக்கலாம். டிஜிட்டல் பேனலில் டெம்பரேச்சரும் ஸ்பின்னையும் தவிர நம்ம செலக்ட் பண்ணுறதுக்காக ப்ரோக்ராம் இங்கே கொடுத்துருக்காங்க. மேலே இருக்க ஃபங்க்ஷனாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்ஸ் இப்படி ப்ரெஸ் பண்ணாலே அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். கீழே இருக்க இந்த ஸ்டார் மார்க் பண்ணியிருக்கிறதுக்குலாம் நம்ம வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஹோல்டில் வச்சுருந்தோம்னா அந்த இது மோடும் செலக்ட் ஆயிரும். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சைல்ட் லாக் செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மேலே இருக்க எல்லா ப்ரோக்ராமோட ஃபங்க்ஷனாலிட்டியும் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா டர்போ வாஷ், நல்லா ஹெவியாக வாட்டர் ஃபோர்ஸாக அடித்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இன்டென்சிவ் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெயின் அதிகமாக இருக்குன்ற டைமில் வந்து நம்ம இன்டென்சிவ் செலக்ட் பண்ணோம்னா அது நல்லா இதாகும். ரின்ஸ் ப்ளஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி வந்து இதில் இந்த மிஷினே வந்து பை டிஃபால்ட்டாக இது 3 தடவை ரின்ஸ் பண்ணும். இன்கேஸ் அடிஷ்னலாக நம்மளுக்கு வேணும்னு பார்த்தீங்கன்னா ரின்ஸ் ப்ளஸ் கொடுத்திங்கன்னா 4 times உங்களுக்கு ரின்சிங் சைக்கிள் வந்து எனேபிள் ஆகிருக்கும்.
டிலே எண்டுன்னு இன்னொரு ப்ரோக்ராம். இது பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் வந்து இப்போ நம்ம ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்கு நம்ம இப்போ ஒரு ஆஃப் டே வெளியே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி டைமில் டிலே எண்டு போட்டிங்கன்னா இது வந்து வாஷிங் ப்ரோக்ராம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 2 ஹவர்ஸில் முடிக்கிற சைக்கிள் வந்து இன்னொரு 1 ஹவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம செட் பண்ணிக்கலாம். டிலேன்னு கொடுத்துட்டோம்னா நம்ம இதில் எவ்வளோ ஹவர்ஸ் வேணுமோ இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ ஹவர்ஸில் இந்த சைக்கிள் ஃபுல்லாக முடியணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செட் பண்ணுறதுக்கு தான் டிலேன்னு கொடுத்துருக்காங்க. ஆட் ஐட்டம்னு இன்னொரு ஃபங்க்ஷனாலிட்டி. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒன்ஸ் மிஷின் பவர் ஆன் பண்ணிட்டதுக்கப்புறம் இன்பிட்வீன் ஒரு ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸில் நம்ம ஏதாவது துணி போட மறந்துட்டோம் அப்படின்னா இந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணிவிட்டு நம்ம டோர் ஓப்பன் ஆகும். ஒரு 2 மினிட்ஸில் டோர் ஓப்பன் ஆகிடும். அந்த டைமில் இது நம்ம போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டிலே எண்டு அப்புறம் ஆட் ஐட்டம் இதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. கீழே இருக்க ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா ப்ரீ வாஷ் இந்த ஸ்டார் ஆப்ஷன் இருக்குல்ல, நம்ம இதை ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணி ஒரு 3 செகண்ட் வச்சுருந்தா வரும். இப்போ பார்த்திங்கன்னா இதை ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா இது செலக்ட் ஆயிரும். இப்போ நம்ம செலக்ட் பண்ணி பார்த்திங்கன்னா ப்ரீ வாஷ் ஆப்ஷன். இந்த கம்பார்ட்மெண்ட்லேயே நம்ம 3 இது பார்த்துருந்தோம் இல்லையா. ப்ரீ வாஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக சாயில்டாக இருக்கிற கிளாத்ஸ் எல்லாம் வந்து ஃபார் 2 டைம்ஸ் வாஷிங் சைக்கிளே 2 தடவை பண்ணும். அதுக்குன்னு தனியாக லாண்ட்ரி லிக்விட் நம்ம 2 தடவை தனியாக செட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சைல்டு லாக். இது நம்ம எனேபிள் பண்ணிட்டோம்னா மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கும்போது இன்பிட்வீன் நம்ம எந்த பட்டனையும் அழுத்தினாலும் அது வந்து எதுவும் செட் ஆகாது. ஆட்டோமேட்டிக்காக அது மட்டுமே ரன் ஆகிட்டு இருக்கும். வேறு எதுவுமே ரிமைனிங் செலக்ட் ஆகாது. ஃபைனலாக இருக்கிறது இது பார்த்திங்கன்னா டப் க்ளீன்னு இது ஒரு ஆப்ஷன். நம்ம வந்து ட்ரம்மை க்ளீன் பண்ணதுக்காகவே தனியாக டிசிஎல் டப் க்ளீன் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் என்ன பண்ணுன்னா நம்ம ட்ரம்மை வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி கொடுக்கறதுக்காக. லாஸ்ட்டு இதில் 2 பார்த்திங்கன்னா வைஃபை ஆப்ஷன் ஒன்று ரிமோட் ஸ்டார்ட்டுங்கிற ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வைஃபை எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாஷிங் மிஷின் வந்து நெட்டோட கனெக்ட் பண்ணுறதுக்காக. அப்புறம் ரிமோட் ஸ்டார்ட் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு ஸ்மார்ட் திங்க்னு ஒரு ஆப் வந்து எல்ஜி ஆல்ரெடி ஒன்று லான்ச்சில் இருக்குது. அந்த ஆப்போட நம்ம மிஷினை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஆப் மூலிமா இந்த மிஷினை டைரெக்டாக ஆப்ரேட் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் 2. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம எல்லா வாஷிங் சைக்கிளும் பார்த்துட்டோன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது ஆப்ஷன் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வில் கேட்ச் யூ ஆன் another வீடியோ. தேங்க்யூ.